இது இது வந்து அமேசான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆர்டர் பண்ணது இப்போ தான் வந்திருக்கு. இது அன்பாக்சிங் பண்ணுவோம். இதுதான் அன்பாக்சிங் பண்ண வாடி சாஃப்ரான் சோப். நல்லா ஒரு பேக்கிங்கோட நல்லா வந்திருக்கு. இதை கிளிக்கலாம். சாஃப்ரான் சோப் இது டோட்டலாக வந்து 272 ருபீஸ் 6 சோப்பு. ஒன்று வந்து 75 கிராம் இருக்கும் ஒவ்வொரு சோப்பும். இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங்காக யூஸ் பண்ணுற சோப், லக்ஸரியஸ் சோப். இது நேம் வந்து வாடி ஹெர்பல் லக்ஸரியஸ் சோப். குங்குமப்பூ, நாக்கிலே குங்குமப்பூ. இதை வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். ஓகே, அன்பாக்சிங் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த பால்கோவா தெரியுங்களா? பால்கோவா அது போலவே இருக்குது. இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்து பால்கோவா நினச்சி சாப்பிடக்கூடாது. குழந்தைங்க கிட்ட இருந்து தூரமாக வச்சுக்கோங்க. இது அன்பாக்சிங் பண்ணுவோம். இது பாருங்களேன், கவரை கூட பிரிக்கிற மாதிரி இருக்குது. இது ரீயூசபிள் கவர் போல இருக்குது. எடுத்துகிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதில் போட்டுக்கலாம். மறுபடியும் பாருங்கள், இங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சாக்லேட் இருக்குங்களா, ஒரு மிட்டாய் ஒன்று கடையில் வைப்பாங்க, அந்த மிட்டாய் மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி பார்த்துச்சு அழுத்துது, நல்லா இருக்குது. ஒரு பஞ்சு மாதிரி ஒரு சூப்பர் போன்ற ஒரு இது மாதிரி இருக்குது. ஓகே, இது வந்து பிரித்து தான் யூஸ் பண்ணணும் போல். இங்கே மேலே ஒரு கவர் பண்ணிக்கிறாங்க, கவர் வச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப ஆரஞ்சு கலரில், இங்கே ஒரு ஒயிட் கலரில் பார்க்குறதுக்கு பால்கோவா மாதிரியே இருக்கும். பார்த்து பசங்க எதனா சாப்பிட்டு போகிறாங்க, தூரமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு குளிச்சுட்டு மறுபடியும் எடுத்து அந்த கவர்லேயே போட்டு வச்சுருங்க. முடிஞ்சுதா? ஓகே, அன்பாக்சிங் க்ளோஸ் பண்ணிக்கோங்க.